guys, welcome back to my channel. இது உங்கள் Thursday Toons. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன மூவி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மெக்வைனுக்கு வந்துட்டு விக்கல் வருது. அந்த விக்கலை எப்படி நிறுத்தணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அவனுக்கு ஏன் விக்கல் வந்துச்சு, அந்த விக்கல் எப்படி நின்றுச்சு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டு கேரேஜில் நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா ஆயில் வந்து எல்லோரும் அவங்க குடிக்கிறது ஆயில் தானே, அதுக்காக நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்து என்னோடய பெஸ்ட்டு ஃபேவரட் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆயில் கொடுக்கும்போது அந்த ஆயிலை மெக்கைன் குடித்த உடனே விக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த விக்கலை பார்த்த உடனே நம்ம அந்த ப்ளூயி வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து விக்கலை நிறுத்துறதுக்காக மூச்சு இழுத்து பிடிங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க மூச்சு இழுத்து பிடிக்கும்போது என்ன ஆகுது, அவன் கீழே விழுந்துடுறான் மெக்வைனுக்கு. ஆனாலும் விக்கல் நிற்கலை. அதுக்கப்புறம் நம்ம க்ரீனி இருந்துட்டு ஒரு ஆயில், இந்த ஆயிலில் குடி சரியாக போயிடும் அப்படிங்கும்போது அந்த ஆயில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெருப்பை காக்குது. உடனே அப்பவும் நிற்கலை. அப்போ வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்து எல்லோ வந்து பயமுறுத்துது. எல்லோ பயமுறுத்தினோடனே என்ன ஆகுது, ஒன்றும் ஆகலை, மறுபடியும் அதே தான். அப்போ ஜீப்பு ப்ளூவு அப்படின்ட்டு எல்லோரும் வந்து இது பண்ணுறாங்க. அப்போ நம்ம அங்கே இருக்கிற சீஃப் என்ன பண்ணுறாரு, நம்ம ஃபயர் என்ஜின் கிட்ட தண்ணியை நல்லா பீச்சி அடிக்க சொல்கிறாங்க. அப்பவும் வந்து நிற்கலை. அப்போ என்ன பண்ணுறான், டோ ட்ரக்கு அவனை டோ பண்ணி தூக்கிக்கிறான். ஃபயர் என்ஜினில் தண்ணி அடிக்கும் போதும் நிற்கலை. அப்போ அங்கே வந்து நம்ம ஹீரோயின் ப்ளூ வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்தோடனே அவனுக்கு நின்றுது. உடனே அதை பார்த்த சீஃபுக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிது. அப்போ டோட்டருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துரத்திட்டு போகிறதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் நல்லா போட்டு வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.